ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டிஃப்ரெண்டான vlog தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற ஐட்டம்ஸ்ல இருந்து எப்படி கொஞ்சமாவது மணி சேவ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கு எப்படி ஹைஜீனிக்கானதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான் உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய அன்ஹெல்தி ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வாங்கி கொடுப்போம். அது வந்து நம்ம குழந்தைங்களோட உடம்புக்கு நல்லதே கிடையாது, இம்யூனிட்டியை தான் குறைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், டயட்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான, சிம்பிளான, ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் க்ராசரி ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சரி, அதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த பட்டை கிராம்பு தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாமே தீந்துருச்சு. சரி, அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போய் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்கு வந்திருக்கோம். அவ்வளோதான், வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஜாமானும் வாங்கிட்டோமா, இல்லை நம்ம பில்லில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே செக் பண்ணிடுறது ஒரு நல்ல பழக்கம். ஏதாவது கூட குறையாக இருந்தாலோ, இல்லைனா வந்து ஏதாவது மிஸ் ஆகிருந்தாலோ நம்ம டக்குன்னு போய் வாங்கிக்கலாம். ஸோ எப்போவுமே வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்ததுமே செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மேட்டு, கண்டெய்னர் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதையுமே செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். பில் செக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம எப்போ வேணும்னா எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே இது என்னோடய பழக்கம். வீட்டுக்கு வந்ததுமே பில்லை வச்சு நான் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுவேன். அன்னைக்கு பார்த்திங்கன்னா வெயில் நல்லா சூப்பராக அடிச்சிட்டு இருந்துச்சு. காலையில் இந்தளவுக்கு வெயில் அடித்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் மதியானம் மழை சரியான பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மல்லித்தூள்லாம் தீர்ற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால் மல்லியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். முழு மல்லி இருக்கு இல்லையா, அது சரி அதையும் காய போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்திருந்தோம். மல்லி காய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே இந்தளவுக்கு வெயில் அடித்தாலேவும் ஒரு 5-6 நாளாவது நம்ம காய வைக்கணும். அப்போ தான் நல்லா மொறுன்னு இருக்கும். மில்லில் கொடுத்தாலும் நல்லா அரைச்சி கொடுப்பாங்க. சரி, அதனால் காய போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். நான் மல்லித்தூள் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முழு மல்லி, சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சள் இருக்குல்ல, விரல் மஞ்சள், அது போட்டு அரைப்பேன். இந்த மல்லித்தூளை பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வகையான குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 1 கிலோ முழு மல்லி எடுக்கிறீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு சீரகம், 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கணும். அன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ணியிருந்தோம். மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி எல்லாமே நான் வந்து போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், ஒரு 2 வீடியோவுக்கு முன்னாடி விலாகில். அதனால தான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணலை. நிறைய பேர் அந்த மீன் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா சுட ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை நல்லா பிடிச்சி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி காலையில் நல்லா வெயில் அடித்தா மத்தியானம் இந்தளவுக்கு நல்லா சூப்பராக மழை வர ஆரம்பிச்சிடும். சரி, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, இந்த கண்டெய்னர்லாம் க்ராசரி ஷாப்பிங் போயிருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கிட்டு வந்தேன். நம்ம யூஸ் பண்ணுற கண்டெய்னர்லாம் கொஞ்சம் நாளாயிருச்சு, கொஞ்சம் பழசாகவும் ஆயிடுச்சு. சரி, கொஞ்சமாக எல்லாத்தையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த கண்டெய்னர் வந்து ஏற்கனவே என்கிட்ட ஒரு 4 இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும்.
2 கண்டெய்னர் வந்து 80 ருபீஸ். 80 ருபீஸ்க்கு வந்து இந்த 2 கண்டெய்னர் வந்து பரவாயில்ல, ரொம்பவே நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ஸோ அதனால தான் ஒரு 3 செட்டு வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நம்ம சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரைச்சிக்க போகிறோம். இப்போ சீரகத்தூளை எடுத்துக்கோங்களேன். சீரகம் அப்படின்னு வாங்குறப்ப நமக்கு விலை வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். சீரகத்தூள் அப்படின்னு வாங்குறப்ப அதே குவான்டிட்டி வாங்கினீங்கன்னா விலை வந்து ஜாஸ்தி வரும். ஸோ இதுதான் நமக்கு வந்து நல்ல ஒரு மணி சேவிங் மெத்தடாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு 3 மாதம் வரைக்குமே இது வரும். 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செலவு பண்ணி அரைக்கிறதுக்கும் மாதம் நம்ம ரெடிமேட் பவுடர் வாங்குறதுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். அதே போல் ரெடிமேட் பவுடர் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளும் இருக்காது, சீக்கிரமாகவே தீர்ந்து போயிடும். அப்பப்போ வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பணத்தை விட்டுடுறோம். கண்டிப்பாக கிச்சனில் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். போக போக உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இங்கே வந்து அந்தளவுக்கு வெயில் அடிக்காது இல்லையா, அதனால் நான் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சிருவேன். அதுக்குன்னு ரொம்ப வறுத்துடக்கூடாது, லைட்டாக சூடேற அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு எடுத்துடணும். இல்லைனா நமக்கு சீரகத்தோட மனம் மாறிடும். நீங்கள் பிளைன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா வெயிலில் நல்லா ஒரு 2 மணி நேரம் காய வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அங்கே வெயில் நல்லா அடிக்கிறதுனால நமக்கு சீக்கிரமே காஞ்சிடும் இல்லையா, அதனால் எனக்கு இங்கே அந்தளவுக்கு வெயில் இருக்காது. ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடேற அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துருவேன். நான் இன்றைக்கி கரெக்டாக ஒரு 350 கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பேனை ஒரு டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அடுத்த பொருள் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்து நம்ம மிளகு வறுத்துக்கலாம். மிளகு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன், 250 கிராம்ஸ் அளவுக்கு. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு சூடேற அளவுக்கு வறுத்துக்கோங்க, ரொம்ப நேரம் வறுத்துடக்கூடாது. வறுத்துட்டு இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நான் மிளகு எடுத்தேன்னா கரெக்டாக எனக்கு ஒரு 3 மாதம் வரைக்குமே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா பட்டையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சி வச்சுருக்கேன். இதையும் ரொம்ப வறுத்துறாதீங்க, எல்லா பக்கமுமே சூடேற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. நான் இன்றைக்கி எந்த மாதிரி அளவுகளில் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, பட்டை 150 கிராம், ஏலக்காய் 100 கிராம், அதுக்கப்புறம் கிராம்பு வந்து 50 கிராம். இதுதான் அளவு. இதே அளவு நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டான ஒரு கரம் மசாலா நமக்கு கிடைக்கும். இப்போது ஏலக்காவையும் சூடேற அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு எடுத்து கொட்டி வச்சாச்சு. அதே மாதிரி தான் கிராம்பும் எல்லா பக்கமும் சூடேற அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு எடுத்து மாற்றி வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிடலாம். ஏன்னா ஃபுல்லாக கரம் மசாலா வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ வந்து நம்ம மஞ்சளை வறுத்துக்க போகிறோம். மஞ்சளை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சிட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். ஏன்னா ஃபுல்லாக விரல் மஞ்சள் தான் இல்லையா, அதனால் உங்களுக்கு வெயில் அடிச்சிச்சின்னா கண்டிப்பாக வெயிலில் காய வச்சிங்கனாலே போதும். எனக்கு வெயில் இல்லாதனால தான் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன், வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். அதனால் இப்போ இந்த மஞ்சள் நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள், சீரகம், மிளகு எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாமே நல்லா ஆறட்டும். ஃபஸ்ட்டு நம்ம சீரகத்தை தான் வறுத்தோம் இல்லையா, அதனால் சீரகத்துலேருந்தே அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். சீரகத்தை ஒரு 2 தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன் நான். அதே மாதிரி தான் மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கொட்டி வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப நேரம் ஆற விட்டுறக்கூடாது, அதோடய வாசம் போயிடும். நல்லா கொஞ்சம் ஆறிடும் இல்லையா, ஆறின உடனேமே டக்குன்னு எடுத்து நம்ம கண்டெய்னரில் மாற்றிக்கணும். இப்போ நான் வந்து கரம் மசாலா ஒரு பேட்ச் அரைச்சிட்டேன். இப்போ 2வது பேட்ச் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 3 நல்லாவே ஆறிடுச்சு. ரொம்ப நேரம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியே வைக்கக்கூடாது, நமக்கு வாசம் எல்லாம் போயிடும் இல்லையா. சரி, அதனால் டக்குன்னு கண்டெய்னரில் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். சீரகத்தூளும் கரம் மசாலா தூளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் 2 கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு சின்னதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெருசை யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு
அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டு இடிகளை வச்சு இந்த மாதிரி 1-2 இடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் பாதி பாதியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் பேட்ச் அரைச்சிட்டோம். இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ 2வது நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொட்டி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சதையும் 2வது அரைச்சதையும் ஒன்றா சேர்த்து இன்னொரு தடவை நல்லா அரைச்சிக்கலாம். மஞ்சள் வந்து நமக்கு ரொம்ப ஃபைன் பவுட்ரெல்லாம் வராது, ஓரளவுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் யூஸ் பண்ணிவிட்டு கடை மஞ்சள் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. அவ்வளோ மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அதை ஆறவும் கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். இந்த மஞ்சள் தூள் வந்து நமக்கு நல்லா ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு முக்கியமான டிப் பார்த்துட்டு வந்துடலாம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், மிளகு எல்லாமே அரைச்சோம் இல்லையா, நம்ம என்ன தான் அதை சோப் போட்டு கழுவுனாலும் பார்த்திங்கன்னா, இதில் சட்னி ஏதாவது போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் நமக்கு அடிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, லெமன் ரைஸ் இல்லை லெமன் எதுக்காவது யூஸ் பண்ணிவிட்டு அந்த தோல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சுற்று விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். திரும்ப இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரை க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இதை வந்து கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரை நல்லா சோப் போட்டு கழுவிட்டோன்னா எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம இத்தனை மசாலா அரைச்சோன்றதுக்கான ஸ்மெல்லே இருக்காது. மிக்ஸி ஜாரும் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக பளபளன்னு ஆயிரும். அவ்வளோதான். இப்போ மஞ்சள் தூளும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஆறிடுச்சு. இதையும் நம்ம கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கண்டெய்னரையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த எல்லா கண்டெய்னருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு இல்லையா, அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மசாலா போட்டதுக்கப்புறம் கலர் டிஃப்ரென்ஸ் வந்து அந்தளவுக்கு தெரியல. சமைக்கிற டைமில் நம்ம எடுத்து ஒன்றுனா ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்க முடியாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி எழுதிட்டு செலோ டேப் வச்சு நல்லா அந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி எழுதி ஒட்டிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சமைக்கிறப்ப டக்குன்னு எடுத்து எது வேணுமோ போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லா கண்டெய்னர்லையுமே மேலே எழுதி நான் ஒட்டிக்கிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் இந்த வேலை எல்லாமே கஷ்டமாக இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 2 மணி நேரம் இதுக்காக நம்ம செலவழித்தா போதும். அடுத்து நம்ம பிரச்சனை இல்லாமல் நீட்டாக கொண்டு போயிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இதை எங்கே வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்ம கார்னர் ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இந்த ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தேன். திரும்பியும் பார்த்திங்கன்னா அதே ஐட்டம்ஸ் தான். ஆனால் அப்போ வந்து நமக்கு கம்மியான கண்டெய்னர்ஸ் தான் வைக்க முடிஞ்சிச்சு. இந்த கண்டெய்னர்ஸ் வந்து நல்லா ஒல்லியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே வைக்கலாம். ஒரு 7 கண்டெய்னர்ஸ் மாதிரி நான் வச்சுருந்தேன். இந்த கிளிப்பிங் வந்து சாயங்காலம் ஒரு 6:30 மணிக்கு எடுத்தது. வானம் பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகுதுன்னு. சுபஹானல்லாஹ், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம சூப்பரான ஹெல்த்தியான லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு ஜாஸ்தி சாப்பிடுவீங்க, இனிப்பு அதிகமாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த லட்டுவில் இனிப்பு மைல்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வச்சு விட்டுருங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு பேன் வச்சுக்கலாம். அதில் 250 கிராம்ஸ் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலுமே லேசாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுவும் வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் நான் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன்.
இப்போ அதே பேனில் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இந்த ராகி மாவு பார்த்திங்கன்னா முளைக்கட்டின ராகி மாவு. இது கடைகள்லேயே விற்கிது, ரொம்ப நல்லாயிருக்கும். முளைக்கட்டிய வறுத்த ராகி மாவு. ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்ல ஒரு மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். கருகிடக்கூடாது, கையெடுக்காமல் வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ராகி மாவு நல்லா சூப்பராக வறுபட்டுருச்சு. இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வேர்க்கடலையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை வந்து நம்ம ரொம்ப அரைச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க ஆயில் கண்டென்ட்டெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அளவுக்கு அரைச்சிங்கனாலே போதும். இப்போது இதை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ராகி மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறது எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ராகி மாவு வந்து நமக்கு ஹீட் இல்லையா, அதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்க்குறது. இன்னுமே இதை ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வேர்க்கடலை நீங்கள் அரைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு 10லேருந்து 20 பேரிச்சம்பழத்தை சீடெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு மொத்தமாக அரைச்சி இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. அதுவும் ரொம்பவே நல்லது. என்கிட்ட பேரிச்சம்பழம் தீந்துருச்சு, அதனால தான் சேர்க்கலை. இந்த லட்டு பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், டயட்டில் இருக்கவங்களுக்கு, மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டீ கொடுக்கும்போது இந்த லட்டு 2 கொடுத்துட்டு டீ கொடுத்துட்டிங்கன்னா நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 நாளைக்கு வரைக்குமே கெடாமல் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் இருக்க அந்த ரப்பர் இருக்குது இல்லையா, அது வந்து லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்திங்கன்னா, இந்த மூடி இருக்குல்ல, இந்த மூடியை வந்து ஃப்ரீசரில் ஒரு 6 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா செட் ஆகி வந்துடும். அவ்வளோதான், நம்ம லட்டு வந்துட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்கும். அப்படி இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.